ஹாய் எங்கள் வீட்டில் உரம்பரை வராங்களோ இல்லையோங்க, எறும்பு மட்டும் அப்படியே படபடையே எடுத்து வந்துடுது. எதில் பார்த்தாலும் எறும்பாக தான் இருக்கும். அரிசி, சர்க்கரை, ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா அத்தனையிலும் எறும்பாக தான் இருக்கும். இனிமேல் அந்த தொல்லையே வேணாம். அதுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தர கேட்டுக்கோங்க. நம்ம சர்க்கரையை ரீஸ்டாக் பண்ணும்போது அதில் 2 கிராம்பு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டா அந்த கிராம்பு ஸ்மெல்லுக்கு எறும்பு வராதுங்க. மற்ற இடத்துலலாம் எறும்பு இருந்துச்சுன்னா அதுக்கு பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சால்ட்டு போட்டு நல்லா கலக்கி எங்கெங்கே எறும்பு வருதோ அந்தந்த இடத்துலையெல்லாம் நல்லா போட்டு விட்டுட்டிங்கன்னா எறும்பு தொல்லை சுத்தமாக. நம்ம குழந்தைங்க இருக்கிறதுனால எறும்பு சாப்பீஸ் யூஸ் பண்ண முடியாதுங்க. அவங்க தெரியாதனமாக தொட்டுருவாங்க. அதனால் இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.